வணக்கம் விவஸ், நான் உங்கள் ஆதிரை பேசுகிறேன். இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி. இன்று ஒரு மருத்துவ குறிப்பு தான் உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். இந்த மருத்துவ குறிப்பு சிறிய 6 மாத குழந்தையிலிருந்து 70 வயது பெரியவர்கள் வரை உபயோகப்படுத்தலாம். இந்த மருத்துவ குறிப்பினால் தொண்டையில் சளி என்பது சேராது. இரவில் குரட்டை விடும் பழக்கம் உள்ளவர்களுக்கும் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். நுரையீரல் பிரச்சனை தீர்ந்துவிடும். இதை கொஞ்சம் பயன்படுத்தி தான் பாருங்களேன். ஒரு வெற்றிலை, 7 மிளகு, ஒரு சிறிய துண்டு தோல் சீவிய இஞ்சி. அந்த இஞ்சி சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கி மிளகு அளவுக்கு எடுத்துக்கொண்டால் போதுமானது. ஏலக்காயை உரித்து அதிலிருக்கும் கருப்பு விதைகளை ஒரு 2 விதை எடுத்துக்கொள்ளலாம். இப்போது எல்லாம் பயன்படுத்தும் சர்க்கரைக்கு பதில் பனஞ்சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, பனம் கல்கண்டு, இது எது கிடைத்தாலும் உங்களுடைய ருசிக்கு ஏற்ற அளவுக்கு அதில் வைத்து நன்றாக மடித்து, அதாவது 4 முறை நன்றாக மடித்து போட்டு நன்றாக மென்று விழுங்க வேண்டும். அந்த சாறு நம் தொண்டையில் இறங்க வேண்டும். அந்த அளவுக்கு நல்லா மென்று சாப்பிட்டு அந்த உமிழ்நீரோடு கலந்து அந்த சாறு உள்ளே போச்சுன்னா உங்களுக்கு தொண்டையில் இருக்க எல்லா விதமான கிருமிகளையும் அழித்து நெஞ்சு, சளி, கபம் எல்லாவற்றையும் நீக்கிடும். சிறிய குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நன்றாக நசுக்கி அந்த சாறு எடுத்து பாலாடையில் அரை அளவு பாலாடை குழந்தைகளுக்கு கொடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா தூங்கும். அதுங்களுடைய இந்த கக்கும் சொல்லுவாங்கள்ல குழந்தைங்க, அந்த பிரச்சனை இல்லாமல் குழந்தைங்க நல்லா தூங்கும். நல்லா சாப்பாடு ஜீரணமாகும். இந்த குறிப்பு எல்லாருக்கும் பயன்படுத்துங்க. இது நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாரும் பயன்படுத்தியிருக்கிறோம். இது ஒரு நல்ல மருத்துவ குறிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ விவர்ஸ்.